இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த டாக் பேர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். கரெக்ட். இப்போ ஆல்ரெடி ஃபேமஸ் ஆகிருக்கு கோவா. தன்னுடைய ரத்தன் டாட்டா சாருடைய எம்ப்ளாயியுடைய காருக்குள்ளே இந்த பப்பியாக இருக்கும்போது கோவாவில் குதிச்சிருச்சு, உள்ளே ஏறி வந்துருச்சு. அதை அங்கேயே விட்டுட்டு வரணும்னு நினைக்காம அவருடைய எம்ப்ளாயி பாம்பே கூட்டிகிட்டு வந்துட்டார். ரத்தன் டாட்டா சாரும் அதை எங்கேயும் விடாமல் நான் தான் வளர்ப்பேன்னு தன் கூடவே வீட்டில் வச்சு வளர்த்தாரு. அந்த நாய் தாங்க இது. நம்முடைய ரிப்போர்ட்டர்ஸ் பாருங்கள், நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அந்த நாய் விடுற மூச்சை கூட நமக்கு போட்டு காட்டணும்னு, அது மூக்கு பக்கத்தில் வாய் பக்கத்தில் அது ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடாதா குறைச்சிடாதான்னு அது வாய் பக்கத்தில் மைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, கேமராவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளை பற்றி கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற நாய்க்கு நம்ம எந்த மாதிரி மரியாதை கொடுக்குறோம்? இதே நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு நாய் ஏதோ ஒரு பசியிலையோ அடிபட்டதாலேயோ அடி வாங்கினதுனாலையோ ஏதாவது ஒரு குழந்தையோ ஏதாவது கடிச்சிருச்சுன்னா அதை எவ்வளோ பெருசு பண்ணுறாங்க. இன்றைக்கி ரத்தன் டாட்டா சார்னால இதே கம்யூனிட்டி டாகை எவ்வளோ நல்ல ஆசையாக ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஏரியா டாக்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறோன்னு இருக்கிற விஷயத்தில் தாங்க இருக்குது. சார் நம்முடைய தெருநாய் கம்யூனிட்டி டாக்ஸை ரொம்ப கேர் பண்ணுவார். நல்ல விஷயத்த நல்லவங்க கிட்ட இருந்து கற்றுக்கலாங்க. ரத்தன் டாட்டா பக்கத்தில் உக்காந்துட்ருக்கிற டாகி பேர் கோவா, 11 years old. இது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற வீடியோ. ரத்தன் டாட்டா சார் 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை அடாப்ட் பண்ணியிருந்தாங்க. ரத்தன் டாட்டா சார் எப்போவுமே சிட்டியில் அர்பன் ஏரியாஸில் இருக்கிற நாயை ரொம்ப கேர் பண்ணுவாங்க. அவங்களுடைய பில்டிங் கேட்ஸை ஓப்பனாக தான் வச்சுருப்பாங்க. எப்போவுமே தெருநாய்கள், ஸ்ட்ரே டாக்ஸ் வீட்டுக்குள்ளே வரலாம் போகலாம், அவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், தண்ணி வைக்கணும்னு அவங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சுருந்தாங்க. ரொம்ப கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. என்றைக்குமே நாய்களை விரட்டக்கூடாது, சமூக நாய்களைங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி மழை பெய்யும்போது கேட்ஸை திறந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வைக்கணும்னு நமக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் இன்னொரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தார் ரத்தன் டாட்டா சார். காரை யாரும் எடுக்கிறதுக்கு போது கீழே குனிஞ்சு பார்த்து எந்த நாயும் டயரில் அடிபட்டுறக்கூடாதுன்னு செக் பண்ணிட்டு தான் கார் எடுக்க சொல்லியிருந்தார். ரத்தன் டாட்டா சார் வளர்த்த செல்ல நாய்க்கு ஹிப் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டே கிடைக்கல. ஃபாரினுக்கு தான் போகணும்னு சொன்னதுனால அதை ஃப்ளைட்டில் ஏற்றி ஃபாரினுக்கு கூட்டிகிட்டு போனார் சார். இந்த மாதிரி எத்தனையோ நாய்களுக்கு பிரச்சனையாகும், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதனால் நம்மளே நம்ம நாட்டில் ஒரு நல்ல ஃபெசிலிட்டியோட ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் திறக்கணும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ரொம்ப வருஷம் பிளான் பண்ணி இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டி முடிச்சு சர்வீஸ் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நாய்க்காக எப்படி பரிதாபப்பட்டு எல்லா நாய்க்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச ரத்தன் டாட்டா சார் நாயோட விடலைங்க, மனுஷனுடைய வலியையும் புரிஞ்சு அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, தன்னுடைய கம்பெனியில் வேலை பண்ணிகிட்டு இருந்தவங்க ஒர்க்கர்ஸு ஒரு நாளைக்கு 600 தடவை குனிஞ்சு வேலை பண்ணணும்னு ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணார். பார்த்துட்டு ஒரு நாளைக்கு 600 தடவை ஒரு மனுஷன் குனிஞ்சு எழுந்தாருன்னா அவனுடைய வாழ்க்கை குவாலிட்டி எப்படி இருக்கும், வலி எவ்வளோ வலி ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, இந்த வலியோடு அவனுடைய சந்தோஷம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் வாழ்க்கையிலன்னு உடனே ஒரு ரோபோட்டை எல்லாருக்காகவும் ஆர்டர் பண்ணிவிட்டு ரோபோட்டை வச்சு அந்த வேலையை குனிஞ்சு எழுந்திருக்க ரோபோட்டை யூஸ் பண்ண வச்சார். இது எவ்வளோ பண செலவு இருந்திருக்கும், வேணான்னு விட்டுருக்கலாம். எத்தனையோ இடத்துல எத்தனையோ தொழிலதிபர்கள் ஒர்க் பண்ணுறதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் மனுஷனுடைய வலியை புரிஞ்சு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி சால்வ் பண்ணி ஹாப்பியாக வைக்க ட்ரை பண்ணார். இது ரத்தன் டாட்டா சாரோடைய பெரிய பெருந்தன்மையான விஷயம். இப்போ நம்ம ரத்தன் டாட்டா சாருக்கும் சாந்தனு, அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சாந்தனுக்குமான ரிலேஷன்ஷிப், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பார்க்கலாம் குயிக்காக. 2 பேருக்கும் 50 வருஷத்துக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படி இந்த ஜென்ரேஷன்லேருந்து அந்த ஒரு சின்ன பையனை ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சாருன்னா மெயினான காரணமே நம்முடைய கம்யூனிட்டி டாக்ஸ் தாங்க. நம்ம எல்லோரும் தெருநாய்னு சொல்கிற பேர் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தான் அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனாங்க. அதை பற்றி நம்ம இப்போ சுருக்கமாக பார்த்துக்கலாம்.
சாந்தனு 5வது தலைமுறையாக டாடா குரூப்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க அப்பா தாத்தாவிலேருந்து எல்லாருமே அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் 5வது தலைமுறை. டாடா எக்ஸல்சிங்கிற கம்பெனியில் டிசைன் இன்ஜினியராக புனேயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஒரு நாள் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கும்போது நடு ரோட்டில் ராத்திரியில் நாய் அடிபட்டு அகோரமாக விழுந்திருந்ததை பார்த்துட்டு மனசெல்லாம் துடிச்சு போய் அவர் அன்னைக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாரு, நம்ம ஏதாவது நம்ம நாய்களுக்காக ரோட்டில் இருக்கிற நாயை சேஃபாக வைக்கிறதுக்கு ஒர்க் பண்ணி தான் ஆகணும்னு அவங்க குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறாரு. சாந்தனு ஆல்ரெடி கம்யூனிட்டி டாக் ஃபீடராக இருந்தார். அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்க தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. நாய் நடு ரோட்டில் அடிபட்டு கிடந்ததை பார்த்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லும்போது எல்லாருமே குரூப்பாக உக்காந்துட்டு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அப்போது சாந்தனுக்கு ஒரு ஐடியா வந்தது. ராத்திரியில் ரோட்டில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு ரிஃப்ளெக்டிவ் ட்ரெஸ் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, அதை வச்சு நம்ம ஏன் ஒரு காலர் மாதிரி தச்சு ரோட்டில் இருக்கிற நாய்களுக்கெல்லாம் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு போடக்கூடாதுன்னு ஐடியா கொடுத்தாரு. அவர் கொடுத்த ஐடியாவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமா உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காலர்ஸு தச்சு, ரிஃப்ளெக்டிவ் காலர்ஸ் தச்சு அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் டிமாண்டு ஜாஸ்தி ஆகிட்டே போனது. இருந்த ஃபண்ட்ஸ் எல்லாம், அவங்கக்கிட்ட இருந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு சாந்தனு எல்லாருமா சேர்ந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபீடிங் அண்ட் ரிஃப்ளெக்டிவ் காலருக்கு நிறைய செலவு ஆக இன்னும் கொஞ்சம் நிறைய ஃபண்ட்ஸ் தேவைப்பட்டது. இதை அப்சர்வ் பண்ண அவங்க அப்பா நிறைய தடவை சொல்லிகிட்டு இருந்தார், சாந்தனு நீ ஏன் நம்ம ரத்தன் டாட்டா சாருக்கு ஒரு லெட்டர் போட்டு ஒரு ஹெல்ப் கேட்கக்கூடாது? டாட்டா சார் ரொம்ப டாக் ஃப்ரெண்ட்லியானவங்க, வை கான்ட் யூ ரைட் அ லெட்டர்னு கேட்குறாரு. ரொம்ப நாள் இவரும் அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் சாந்தனு அவங்களுக்கு நம்ம எழுதி தான் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு எழுதுறாரு. அந்த லெட்டரை ஃபண்ட்ஸ் கேட்டு எழுதுறாரு. அந்த எழுதின லெட்டருக்கு 2 மாதம் கழித்து ரத்தன் டாட்டா சார் ரிப்ளை பண்ணுறாரு, என்னை மீட் பண்ணுங்கன்னு. இவரும் சாந்தனுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரத்தன் டாட்டா சார் சொன்ன அன்னைக்கு போய் பர்சனலாக மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாகி இவங்க பண்ணுற ஒர்க் ஃபீடிங் டாக்ஸுக்காக ஒரு கம்யூனிட்டி டாக்ஸை யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க, அடித்து போட்டுட்டு போயிட்டுருக்காங்கன்னு இவங்க இவ்வளோ ஒரு சின்ன வயசில் இவ்வளோ ஒரு கம்பேஷனேட் கருணை உள்ளமாக இருக்காங்கன்னு இதை மோட்டிவேட் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஃபண்ட்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் உங்கள் ஒர்க்குன்னு சொல்லி அனுப்பி வச்சு அவங்களுக்கு ரெகுலராக ஃபண்ட்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு நம்ம டாட்டா சார். கொஞ்ச நாளில் இவங்களும் வந்த ஃபண்ட்ஸை ரெகுலராக நம்ம ரத்தன் டாட்டா சாருக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு அப்டேட்டை வித் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸாக எடுத்து அனுப்ப ஆரம்பித்தாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க இவங்க பண்ணுற ஒர்க்கை பற்றி. இப்படி தான் இவங்களுக்கும் சாந்தனுவுக்கும் ரத்தன் டாட்டா சாருக்குமான நட்பு அதிகமாச்சு, ஸ்ட்ராங்காச்சு. சாரை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு இன்சிடெண்ட்டையும் சொல்லலான்னு நினைக்கிறேன். நான் இங்கே உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 2018 பிரின்ஸ் சார்லஸ் அவங்க நம்ம ரத்தன் டாட்டா சாருக்கு சோஷியல் சர்வீஸ் அவார்டு கொடுக்க கூப்பிட்டுருந்தாங்க. அதே டைமில் தான் சாருடைய பெட் டாக் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவனை விட்டுட்டு வந்தால் அவன் மருந்து சாப்பிட மாட்டான்னு அவனுக்காக அந்த அவார்டு வாங்க போன ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. அந்த நாயை பெட் டாகை நல்லா கவனிச்சிக்கிட்டாரு. அதை வர முடியலன்னு சொல்கிறதுக்காக 11 கால் பண்ணியிருக்காரு. எவ்வளோ ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக இருக்காங்க பாருங்கள் நம்ம சார். நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது சார்கிட்ட. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிரின்ஸ் சார்லஸ் ரத்தன் டாட்டாவை பற்றி அந்த மீட்டிங்கில் தட் இஸ் அ மேன்னு சொல்லியிருக்காரு. இவர் தான் ஒரு மனுஷன் அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷனை உலகத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரத்தன் டாட்டா சாருடைய பங்களோவில் நம்ம ஸ்ட்ரே டாக்ஸ், கம்யூனிட்டி டாக்ஸ்க்குன்னு ஒரு ரூம் இருக்குது. அவங்களுக்காக எப்போவுமே டோர் ஓப்பனாக தான் இருக்கும். அவங்க உள்ளே போவாங்க வருவாங்க. அவங்களுக்காக ரூமை ஃபுல்லாக ரெடி பண்ணி கலர்ஃபுல்லாக வச்சு நிறைய டாய்ஸு, டாக் விளையாடுறதுக்கான டாய்ஸு, தண்ணி பவுல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இவங்க வெளியே வாக்கிங்க்கு வந்தாங்கன்னா அவர் இருந்த கம்யூனிட்டியவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த டாக்ஸ் எல்லாம் விளையாண்டதுக்கு அப்புறம் தான்
கேட்டை அவங்களெல்லாம் உள்ளே போக வச்சதுக்கப்புறம் தான் கேட்டே ஓப்பன் பண்ணுவாங்க. இது அந்த ஊரில் சவுத் மும்பையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த விஷயம் நம்ம கம்யூனிட்டி டாக்ஸ் நிறைய டாக்ஸை சார் அடாப்ட் பண்ணியிருக்காரு. டாக்ஸுக்காக ஷெல்டர்ஸ் ஜம்ஷெட்பூர்லேயும் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி எத்தனை இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதுன்னு கூட தெரியல. நமக்கெல்லாம் நியூஸில் கூட வராத விஷயம் இதெல்லாம். இப்போ தான் பாம்பேயில் திறந்துருக்கிற ஹாஸ்பிட்டலை பற்றி, வெட்டினரி ஹாஸ்பிட்டலை பற்றி நமக்கு ரீசெண்டாக தெரியும். ஆனால் ஆல்ரெடி சார் நிறைய இடத்துல வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸ் திறந்துருக்காங்க. ஷெல்டர்ஸ் நிறையா இருக்குது அவருடையது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த ஹோட்டல் பேர் தாஜ் ஸ்டார் ஹோட்டல். இது 5 ஸ்டார் ஹோட்டல் மும்பையில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் இது. இந்த ஹோட்டல் முன்னாடி எத்தனை ஸ்ட்ரே டாக்ஸ், அதாவது நம்ம கம்யூனிட்டி டாக்ஸ் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அந்த ஹோட்டலுக்குள்ளே அக்சஸ் இருக்குது. அவங்க வேணும் போது உள்ளே போவாங்க, வெளியே வருவாங்க, அங்கே படுத்து தூங்குவாங்க. அவங்கள விரட்டுறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை, அங்கே விரட்டவும் முடியாது. டாட்டா சார் அவ்வளோ ஒரு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், கம்யூனிட்டி டாக்ஸ் நல்லா இருக்கணும்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நம்ம வீடியோஸில் நிறைய பேர் நாயெல்லாம் வீட்டு முன்னாடி வந்து அழுக்கு பண்ணுது, சீட்டு கவரெல்லாம் பிச்சு போடுது, குழி தோண்டுது, கோலத்தை அழிக்குதுன்னு ரொம்ப கவலைப்பட்டு கமெண்ட் போட்டிருந்தீங்க. நம்ம கண்டிப்பாக ரத்தன் டாட்டா சாரை விட சாதிக்கலைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை துச்சமாக மதித்து அது முன்னாடியும் அதுக்குள்ளேயும் அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயும் கம்யூனிட்டி டாக்ஸ், அதாவது தெருநாய்களை உள்ளே விடுறாங்கன்னா ஏதாவது ஒரு ரீசன் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த கொஸ்டினை உங்ககிட்டே நான் விடுறேன், யோசிச்சு பாருங்கள். ரத்தன் டாட்டா சாருடைய பாலிசி என்னென்னா, நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னா அவங்களால திருப்பி நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஹெல்ப்பே பண்ணணும். அதே மாதிரி ஒரு சொசைட்டியில் யாராலும் சால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி அந்த சொசைட்டியில் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனதுனால ஒரு நல்ல பெரிய இம்பேக்டை உருவாக்கணும். அது நமக்கு எமோஷ்னலாகவும் ரிலேட் ஆகணும் நம்முடைய வாழ்க்கைக்கு. இதுதான் சாந்தனுவும் ரத்தன் டாட்டா சார்கிட்ட இருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு.